వందనం అయ్యా వందనో వంద సనమల వందనో వందనం అయ్యా వందనో వంద సనమల వందనோ ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும் ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும் கொத்து கொத்தா உயிரெடுக்கும் கொரோனாவை விரட்டணும் கொத்து கொத்தா உயிரெடுக்கும் கொரோனாவை விரட்டணும் அரசு சொல்ல கேட்கணும் ஆதரவு கொடுக்கணும் அரசு சொல்ல கேட்கணும் ஆதரவும் கொடுக்கணும் வெளிநாட்டு நோயிங்க விரட்டி அடிக்க வேணுங்க இது வெளிநாட்டு நோயிங்க விரட்டி அடிக்க வேணுங்க தனித்திருப்போம் வெளித்திருப்போம் கொரோனாவை விரட்டி அடிப்போம் நம்ம தனித்திருப்போம் விழித்திருப்போம் கொரோனாவை விரட்டி அடிப்போம் கொரோனா வந்த நண்பர்களை குறை சொல்ல கூடாது கொரோனா வந்த நண்பர்களை குறை சொல்ல கூடாது ஆறுதலா இருக்கணும் அசிங்கப்படுத்த கூடாது ஆறுதலா இருக்கணும் அசிங்கப்படுத்த கூடாது பாதுகாப்பா இருக்கணும் பயப்படாம இருக்கணும் நம்ம பாதுகாப்பா இருக்கணும் பயப்படாம இருக்கணும் வந்தனம் ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் வந்தானோ வந்தனம் ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் வந்தானோ சிவப்பு பச்சை ஆரஞ்சுன்னு 3 வகை பாருங்க சிவப்பு பச்சை ஆரஞ்சுன்னு 3 வகை பாருங்க ஆரஞ்சுக்கு வந்துட்டோம் கொரோனாவை குறைச்சிட்டோம் ஆரஞ்சுக்கு வந்துட்டோம் கொரோனாவை குறைச்சிட்டோம் பச்சைக்குத்தான் போகணும் பாதுகாப்பா இருக்கணும் பச்சைக்குத்தான் போகணும் பாதுகாப்பா இருக்கணும் அரசு சொல்ல கேட்கணும் ஆதரவு கொடுக்கணும் அரசு சொல்ல கேட்கணும் ஆதரவும் கொடுக்கணும் வந்தனம் ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் வந்தானோ வந்தனம் ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் வந்தானோ ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும் ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும் மல்லி மலர் தொடுத்து மருத்துவரை வணங்குவோம் மல்லி மலர் தொடுத்து மருத்துவரை வணங்குவோம் செவ்வந்தி மலர் தொடுத்து செவிலியரை வணங்குவோம் செவ்வந்தி மலர் தொடுத்து செவிலியரை வணங்குவோம் கனகாம்பரம் மலர் தொடுத்து காவல்துறைய வணங்குவோம் கனகாம்பரம் மலர் தொடுத்து காவல்துறைய வணங்குவோம் தும்பை மலர் தொடுத்து துப்புரவாளரை வணங்குவோம் தும்பை மலர் தொடுத்து துப்பரவாளரை வணங்குவோம் மஞ்சள் மலர் தொடுத்து மஸ்தூலரை வணங்குவோம் மஞ்சள் மலர் தொடுத்து மஸ்தூவரை வணங்குவோம் தன்னார்வு தொண்டர்களை தாய போல வணங்குவோம் தன்னாளர் தொண்டர்களை தாய போல வணங்குவோம்